கிராமத்து முறையில உங்களுக்கு நான் பாஸ்தா செஞ்சு காட்டுறேன். ஆனா, இது கிராமத்துல எங்க மாமியார் மக்ரூனின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஈஸி தான். ஒரு 5 மினிட்ஸ், 10 மினிட்ஸ் ஒர்க் தான். ஸோ இதுதான் பாஸ்தா. இத வந்து நான் ஒரு பேன்ல அ ஒரு 3 கிளாஸ் தண்ணி, கொஞ்சோண்டு பாஸ்தா, கொஞ்சோண்டு உப்பு, அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் எண்ணெய் போட்டு நல்லா வேக வச்சு, வடிகட்டி எடுத்து வச்சிருக்கேன். இன்னொரு பக்கம் ஒரு வாணல வச்சு, அதில கொஞ்சம் எண்ணெய், ஒரு 2 வெங்காயத்த பொடியா நறுக்கி, அதில நல்லா வதக்கிட்டு, அதுக்கப்புறம் தக்காளி அதேமாரி ஒரு 3 தக்காளி எடுத்து நல்லா வதக்கிட்டு, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதில பெருஞ்சீரகம் போட்டு அரைச்சது ஒரு ஸ்பூன்ல பாதி போட்டு நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதக்கி திட்டமா எடுத்துக்கங்க. 3 முட்டைய உடைச்சி ஊத்தி, நல்லா இந்த மாரி ரோஸ்ட்டா கிண்டும்போது, கொஞ்சோண்டு உப்பு, கொஞ்சோண்டு காரத்தூளு, அதுக்கப்புறமேட்டு சிக்கன் தூள் கொஞ்சோண்டு போட்டு நல்லா கிண்டிட்டு, வடிகட்டி வச்சிருந்த பாஸ்தாவ எடுத்து இதில போட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருந்தீன்னா சரியா போச்சு. ஒரு 2 மினிட்ஸ்ல உடனே எடுத்து சாப்பிடலாம். இது 2 மந்த் ஒன்ஸ் மட்டும் சாப்பிடுங்க.